வாசிங்க. நமோ ஓம் விஷ்ணுபாதாய நமோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞானந்த திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன்னசலாக்கயா சஸ்மேர் உல்மிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபம் கதா மக்யம் ததாதி ஸ்வயா पदातिकं वन्दे अहं श्रीगुरोर् श्रीयुतपदकमलं श्रीकुरान् वैष्णवांश श्रीरूपं सहगणा रघुनाथान्वितं सात्वैतं सात्वदूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धे जगत्पते गोपीश गोपिका कांत राधा कांत नमस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि प्रिये वाञ्छा कल्पतरुच्य कृपा छिन्दिभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्य हिताय च जगत्पिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावतन्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौर विशेष नमः गुरुवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्पत्ताय नमो नमः नमः ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामी नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशात्य देशधारिणे जय जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी हरे कृष्ण प्रभु जी ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு நான் உங்களை வந்து கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. இந்த லைவ் இன்னும் போயிட்டே இருக்கேன். லைவ் தெரியுதாங்க நம்மளோட இதுல? இல்லையே மாதாஜி. தெரியலமா, லைவ் வரலமா. லைவ் தான் வருது, ஒண்ணும் வரலமா. அதான் லைவ் போயிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல. அது பார்க்கலாம். இல்ல நீங்க லைவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் போச்சு. நான் ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி நீங்க உங்க லைவ் வந்துருச்சுங்களா? நான் லைவ் போடுறது எனக்கு தெரியவே இல்லை இன்னும். ரீடைரக்டிங் டு யூடியூப்னே வருது, ஜூம் இதுல இருந்து. ஏன்னா அது தாரணேஸ்வரி மாதாஜி பேர்ல இருக்கிறதால அந்த மாதிரி வருது. இல்ல பிரபு, எப்பவுமே வந்து இது போட்டோம்னா அது போயிடும் இல்லையா? அது இந்த வரல. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. யாராவது ஒருத்தர் வாசிங்க 17வது மந்திரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீலு மாதாஜிக்கு இன்னும் she is not feeling well. அவங்க சீக்கிரம் ரெக்கவர் ஆகி கிளாஸ்க்கு வரணும் மாதாஜி. ஒரு தடவை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க பிரபு. பிரபு எண்ட் ஆஃப் தி கிளாஸ்ல நம்ம பண்ணுவோம். அப்பதான் நிறைய பக்தர்கள் வருவாங்க. இப்ப 12 பேர் தான் இருக்கும். சரி மாதாஜி, 2 பேருக்காகவும் பண்ணுவோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தனலட்சுமி பேசுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வந்துட்டீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லைவ் தெரியுது இல்ல பிரபு? தெரியுது பிரபு, தெரியுது மாதாஜி. இந்த ஸ்கிரீன் ஏன் எனக்கு இப்படி வருதுன்னு தெரியலையே. ஓகே, நான் பாக்குறேன். நான் யாராவது ஒருத்தர் வந்து மந்திரம் வாசிங்க. 17வது மந்திரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கவா? யாராவது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண.
வாயுர் அனிலம் அமிர்தம் அதேதம் பஸ்மாந்தம் ஷரீரம் ஓம் கிரதோ ஸ்மர கிருதம் ஸ்மர கிரதோ ஸ்மர கிருதம் ஸ்மர. இந்த தற்காலிகமான உடல் எரிக்கப்பட்டு சாம்பலாகட்டும். அதன் பிராணன் ஒட்டுமொத்த காற்றுடன் கலக்கட்டும். தற்போது எம்பெருமானே, எனது எல்லா யாகங்களையும் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனது செயல்களின் இறுதி பயனாளி தாங்களே என்பதால் நான் தங்களுக்காக செய்திருப்பவை அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதவுரை வாசிங்க. தற்காலிகமான பௌதிக உடல் நிச்சயமாக ஓர் அந்நியமான உடையே. இல்ல வேர்ட் பை வேர்ட் மாதாஜி. இது வாயு பிராணன் அணிகள் அது வாசிங்க. ஓகே ஓகே. வேர்ட் டு வேர்ட் மீனிங். வாயு பிராணவாயு, அனிலம் ஒட்டுமொத்த வாயு, அமிர்தம் அழியாதது, அத இப்போது, இதம் இது, பஸ்மாந்தம் சாம்பலாக மாறிய பின், ஷரீரம் உடல், ஓம் எம்பெருமானே, கிரதோ எல்லா யாகங்களின் அனுபவிப்பாளரே, ஸ்மர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும். கிருதம் என்னால் செய்யப்பட்டவை அனைத்தையும், ஸ்மர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும். கிரதோ உன்னத பயனாளியே, ஸ்மர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும். கிருதம் தங்களுக்கு நான் செய்தவை அனைத்தையும், ஸ்மர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி தொடர்ந்து. பொருளரை வாசிக்குவா. தற்காலிகமான பௌதிக உடல் நிச்சயமாக ஓர் அந்நியமான உடையே. பௌதிக உடலின் அழிவிற்கு பின்னர் ஜீவன் அழிக்கப்படுவதில்லை, அவன் தனது அடையாளத்தையும் இழப்பதில்லை என்று பகவத்கீதை 2.20 தெளிவாக கூறுகிறது. ஜீவனின் அடையாளம் ஒருபோதும் அருவமானதோ உருவமற்றதோ அல்ல, மாறாக பௌதிக உடைக்குத்தான் உருவம் கிடையாது. இஃது அழிவற்ற நபரின் உருவத்திற்கேற்ப வடிவத்தை ஏற்கிறது. குறைமதி படைத்தவர்கள் தவறாக நினைப்பதை போல எந்த ஒரு ஜீவனும் ஆதியில் உருவமற்றவன் கிடையாது. பௌதிக உடலின் அழிவிற்கு பின்னரும் ஜீவன் வாழ்கிறான் என்னும் உண்மையினை இந்த மந்திரம் உறுதிப்படுத்துகிறது. ஒரு நிமிஷம் மாதாஜி, இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறமா போலாம். ஹரே கிருஷ்ணா. சோ நமக்கு எத்தனை விதமான உடல் இருக்குன்னு பாக்குறோம். ஜீவாத்மாக்கு எத்தனை விதமான உடல் இருக்கு? 2 உடல். ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். ஸ்தூல உடல், சூக்ஷ்ம. ஸ்தூல உடல் எதனால் செய்யப்பட்டது? பஞ்சபூதங்களால் செய்யப்பட்டது. பஞ்சபூதங்களால இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. அதே சூக்ஷ்ம உடல், கண்ணுக்கு தெரியாம இருக்கிற அந்த சூக்ஷ்ம உடல் வந்து எத்தனை லேயரால? மனம், புத்தி, பொய் அகங்காரம், அதனால கவர் பண்ணப்பட்டிருக்கு. எது உண்மையான அகங்காரம்? நான் பகவானுடைய நித்திய சேவகன் அப்படின்றது உண்மையான அகங்காரம். நானும் அனுபவிக்கணும், நான் எனது அப்படின்றது இந்த பொய் அகங்காரம் பாக்குறோம். சோ இந்த ஜீவாத்மா இந்த 3 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க இந்த தற்காலிகமான இந்த உடல் எப்படிப்பட்டது? தற்காலிகமானது. இது நித்தியமானதா? இல்ல. எது நித்தியமானது? எது நித்தியமானது? ஜீவாத்மா நித்தியமானது இல்லையா? சோ இந்த தற்காலிகமான உடல், இந்த பௌதிகமான இந்த உடல் நிலையற்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த பிறப்புல நமக்கு இந்த மனித உடல், நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்றாற் போல அடுத்த பிறப்புல இது மனித உடலுக்கு பதிலாக வேறு உடலாக கூட இருக்கலாம், அல்லது இதை விட உயர்ந்த உடல் கூட நமக்கு கிடைக்கலாம். சோ இது வந்து தற்காலிகமான ஒன்று அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த உடல் தகனம் செய்யப்பட்டு சாம்பல் ஆகட்டும். அப்ப அல்டிமேட்டா நம்ம யாரு அப்படின்னாக்கா அந்த ஜீவாத்மான்றதை நம்ம இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ இந்த உடல் வந்து நிலையற்ற ஒன்று. அது எங்க போகும்? கடைசியா எரிச்சோம் அப்படின்னாக்கா நெருப்புல இணைகின்றது, சாம்பல் ஆகின்றது. இல்ல மண்ணுல புதைச்சோம் அப்படின்னாக்கா நிலத்தோட அது வந்து இணைகின்றது. சோ இந்த பஞ்சபூதங்கள்ல ஒன்றா அது கலந்து விடுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதன் பிராணன் ஆகாயத்தோடு கலக்கட்டும். இறைவனான பிரபுவே, எனது யஜ்ஞங்களை எல்லாம் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனாலதான் வாழ்நாள் முழுவதும் நாம் என்ன செய்கின்றோமோ, ப்ரோப்பர் சொல்வார், லைஃப் இஸ் ஃபார் ப்ரிப்பரேஷன் அண்ட் டெத் இஸ் ஃபார் தி எக்ஸாமினேஷன். சோ வாழ்நாள் முழுவதும் நாம் என்ன வந்து பிரயத்தனம் பண்றோமோ அதுதான் மரணத்தின் தருவாயில நமக்கு நினைவில் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதனால நாம செய்யக்கூடிய இந்த கலியுகத்தோட யஜ்ஞம் என்ன அப்படின்னா,
பகவானுடைய நாம உச்சாரணம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. சோ இங்க வந்து எப்படி நம்ம பிரார்த்தனை பண்றோம், எனது யஜ்ஞங்களை எல்லாம் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உடல் நிலையற்றது, அது மண்ணோட மண்ணாகவோ அல்லது நெருப்போடோ இணைந்து விடும். அது போல எனக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த பிராணன் ஆகாயத்தோடு போயிடுது. அப்போ என்னுடைய அந்த என்ன சொல்றது, முயற்சிகள், அந்த யஜ்ஞம் நான் என்ன செய்தனோ அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இறுதியில் அவற்றின் பயனை அடைபவர் தாங்களே. நான் தங்களுக்காக செய்திருப்பதை எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பகவான அடையணுன்றதுக்காக நாம் என்ன பக்தி தொண்டு செய்திருக்கோமோ அதை வந்து பகவான் வந்து நினைவில் கொண்டு நமக்கு வந்து ஒரு நல்ல வழி காட்டணும் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆழ்வார் வந்து பகவானுடைய நாமம் உச்சாடனம் பண்ற, பகவான் இடத்துல பிரார்த்தனை பண்ற. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆழ்வார் வந்து பகவான் கிட்ட வந்து கேக்குறார், பக்தர்களுக்கு சேவை செய்வதன் மூலமாக மட்டுமே என்னை பூரணமாக அடைய முடியும் அப்படின்றத வந்து பகவான் அங்க சொல்றார். சோ ஆழ்வார் வந்து ஆழ்வார் இடத்துல ஒருத்தர் சொல்றார், எனக்கு வந்து மரணிக்கும் தருவாயில எப்படி வந்து பகவான ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும், அப்ப நான் ஒருவேளை என்னுடைய நினைவு தப்பிடுச்சுன்னா எப்படி வந்து பகவான வந்து நினைவில் கொண்டு அவரிடத்துல சரணாகதி பண்ண முடியும் அப்படின்னு. அதற்கு வந்து பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பக்தன் மறந்துட்டாலும் பகவான் மறப்பதில்லை. மரணிக்கும் தருவாயில அவரே வந்து நமக்கு வந்து அதை நினைவுபடுத்துகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அகத்தியர் பாடல்ல கூட வரும் மாதாஜி இது. ஹரிநாராயணா ஹரிநாராயணா பாடல்ல இது மனம் எண்ணிடுமோ தெரியாது, என்ன வந்து கடைசி நேரத்துல வந்துட்டு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் எழுதின பாட்டு ஹரிநாராயணா ஹரிநாராயணா அப்படிங்கிற பாட்டுல உங்களே எப்பயுமே நினைக்கிறதுக்கு வந்துட்டு எனக்கு வந்து உதவி பண்ணுங்கிறது ஒரு அவரு நான் 8 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுதின பாடல். பாருங்க அவங்க எப்படி ஒரு தீர்க்கமா இருந்திருக்காங்க அப்படின்னு, தீர்க்கதரிசியா. சோ நம்ம மரணிக்கும் தருவாயிலையும் என்னுடைய அந்த பக்தி தொண்டுகளை வந்து பகவான் நினைவில் வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை இருக்கு அப்படின்றத பாக்கலாம். சோ எனிகோ இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடை போல் தான் இல்லையா. சோ இது வந்து நிலையற்ற ஒன்று, மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஈவன் நம்ம இந்த உடல் இருக்கும்போது, குழந்தையா இருக்கும்போது வேறு விதமான ஒரு உடல் கட்டு, வளரும் போது வேறு விதமானது, முதுமை அடையும் போது வேறு. அப்ப இந்த உடல் மாறிக்கொண்டே இருக்கு, தற்காலிகமான ஒன்று, இது ஒரு ஆடைதான். ஆனா பௌதீக உடல் அழிந்த பின் உயிர் அழிவதோ தனது தனி உணர்வை இழப்பதோ இல்லை. ஆனா உள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா அது நித்தியமாக இருக்கு, அதுல இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வு நித்தியமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உடல் தான் அழிகின்றது, ஆனா அந்த ஜீவாத்மாவுக்கு அழிவு இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ மாந்தரின் தன்னுணர்வு அருவமானதோ வடிவற்றதோ அல்ல. பகவானுடைய இங்க வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, அந்த ஜீவாத்மாவோ வந்து புரிதல் என்னவாக இருக்கணும், அது வந்து உருவமற்றது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த பௌதீக உடைதான் வடிவமற்றது, அதாவது இந்த உடல் வந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அழிவில்லாத தனிநபரின் வடிவத்திற்கு ஏற்றாவாறு உடல் வடிவம் பெறுகின்றது. நம்மளுடைய அந்த பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்றாற் போல நமக்கு அடுத்த பிறவில உடல் மாற்றம் நிறைகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ குறைமதி படைத்தவர்கள் அப்படின்னு நீங்க சொல்லப்பட்ட எப்படி பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றாங்களோ, அது போல ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, ஜீவாத்மாக்கும் வந்து ரூபம் இல்ல, ஆரம்பத்துல வந்து உருவமற்றவன் அப்படின்னு சொல்றாங்க. பௌதிக உடல் அழிந்த பின் ஜீவன் நிலைத்திருக்கின்றான் என்பதை இந்த மந்திரம் உறுதிப்படுத்துகின்றது. ஆனா இங்க நாம வந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, ஏன்னா ஆரம்பிக்கும் போதே அப்படிதான், அந்த உடல் தகனம் செய்யப்பட்டு சாம்பல் ஆகட்டும். அப்ப இந்த உடல் வந்து அழியுது. நான் யாரு அப்படின்னாக்கா, நான் ஜீவாத்மா, நான் வந்து என்னோட பெயரை சொல்லிட்டு நான் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படின்னா என்ன, அப்ப மரணத்துக்கு அப்புறமா நம்மளோட கதி என்னவாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. சோ அதனால நம்ம யாரு அப்படின்னாக்கா ஜீவாத்மா, பகவானுடைய ஒரு நித்தியமான ஒரு அங்கம். சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இறப்பு என்பது கிடையாது. இந்த பௌதிகமான உடல் அதுதான் வந்து மரணத்துக்கு ஆட்படுகின்றது, அதுதான் வந்து தற்காலிகமானது. அந்த ஜீவாத்மா நிலையான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அது போல நமக்கு
வேறு ஒரு அந்த புண்ணிய பலன்களுக்கு ஏற்றாற் போல அந்த உடல் மாறிக்கொண்டே இருக்கு. அடுத்த பிறப்பு இருக்குன்றதையும் நம்ம இங்க பார்க்கலாம். இறுதியில் அவற்றின் பயன்களை அடைபவர் தாங்களே நான் தங்களுக்காக செய்திருப்பதெல்லாம் நினைவில் கொள்ளுங்கள், பக்தி தொண்டை ஞாபகம் செய்து கொள்ளுங்க, வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு இங்க பிரார்த்தனை இருக்கு. அடுத்த பேராகிராஃப் வாசிங்க யாராவது. பௌதிக உலகில் பிரபு வாசிக்கிறார் மாதாஜி. அடுத்து நீங்க வாசிங்க. பிரபு வாசிங்க. பௌதிக உலகில் உயிர்கள் தத்தம் இயல்பின்படி புலனின்பம் துய்ப்பதற்கு சாதகமான பல்வேறான உடலமைப்புகளை அசைக்கத்தக்க வேலைப்பாடுகளுடன் இயற்கை ஏற்படுத்தி தருகிறது. மலத்தை ருசிக்க விரும்பும் ஜீவனுக்கு அதற்கான முழு தொகுதி கொண்ட பௌதிக உடல் தரப்படுகிறது. அதாவது பன்றியின் உடல். அதே போலவே மாமிசம் உண்ண விரும்பும் ஜீவனுக்கு புலியின் உடல் தரப்படுகிறது. அதன் உதவியால் அது பிற விலங்குகளின் இரத்தத்தை குடித்தும் மாமிசத்தை தின்றும் அனுபவிக்கிறது. மனிதன் பல்லின் அமைப்பு வேறாக உள்ளதால் அவன் மலத்தையோ மாமிசத்தையோ உண்பதற்காக ஏற்பட்டவன் அல்ல என்பதும் மிக பூர்வமாக பரிமாண நிலையில் அவனுக்கு மலத்தை தின்னும் ஆவல் இருந்ததே இல்லை என்பது தெளிவு. கனிகளையும் தாவர உணவையும் துவைத்து துண்டித்து தின்பதற்கு வசதியாக மனிதனின் பற்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மாமிசம் உண்பதற்கு வசதியாக இரு கூரிய நாய்ப்பற்களும் அமைந்துள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி உங்களுக்கு வாய்ஸ். ஹரே கிருஷ்ண பிரபு, தேங்க்யூ. நான் அன்மியூட் பண்ணிட்டு பேசுறேன். சோ இந்த உடல் மாறிட்டே இருக்கு. இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அவங்களுடைய இயல்புக்கு ஏற்றாற் போல அந்த புலனின்பத்தை துய்ப்பதற்காக அதற்கு ஏற்றாற் போல ஒரு உடல்வாகு பகவானால கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப மரணிக்கும் தருவாயிலும் நான் எப்பொழுதும் அந்த உணவு உண்றதுலயே நான் ரொம்ப சிலர்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அதுல ரொம்ப அப்சஸ்டா இருப்பாங்க. ஒரு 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 டிஸ்ட்ரிக்ட் விட்டு இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போய் அந்த பிரியாணி சாப்பிட்டுட்டு தான் வரணும். அந்த அளவுக்கு கூட அந்த நாவின் சுவையில அகப்பட்டவங்க இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அது போல ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு புலனென்பும். அதுல யாரெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கின்றார்களோ அதற்கு ஏற்றாற் போல ஒரு உடல்வாகை பகவான் கொடுக்கிறார். இந்த மனித பிறப்புன்றது அரிதான ஒன்று. இதுல பக்குவம் அடையக்கூடிய தன்மை இருக்கின்றது. சோ இந்த மனித பிறப்பு எதுக்கு அப்படின்னாக்கா, எனக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த உறவை புரிந்து கொண்டு அதை புனரமைக்கிறதுன்னு சொல்லலாம். மீண்டும் அதை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அதற்கானதுதான் இந்த மனித பிறவு. அப்போ பக்தி தொண்டு சேர்ந்து பகவானை அடையணும். அதுதான் இந்த மனித பிறவோட இது. ஆனா அதை விடுத்து நாம இந்த புலனின்பத்துல ரொம்ப ஆர்வமாக இருந்தோம் அப்படின்னாக்கா, அதற்கு ஏற்றாற் போல ஒரு உடல்வாகுவ பகவான் நமக்கு கொடுக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. அதுதான் இங்க எப்பவும் மலத்தை ருசிக்கணும் அப்படின்றது இங்க எக்ஸாம்பிளா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அதற்கு ஏற்றாற் போல ஏன்னா அந்த பன்றியோட அது பை டிஃபால்ட் அப்படிதான் அது உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா மனுஷங்களுக்கு அப்படி கிடையாது. சோ மனுஷங்க காய்கறிகளையும் கனிகளையும் தாவர உணவுகளையும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய உடல்வாக இருக்கு. அதை விடுத்து எப்பவுமே இந்த வேறு விதமான உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னாக்கா அதற்கு ஏற்றாற் போல ஒரு உடல்வாகு அவங்களுக்கு மரணத்தின் தருவாயில அமையப்பெறுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இரு கூரிய நாய் பற்களும் அமைந்துள்ளன. அந்த எதை நம்ம ருசிக்கணும்னு நினைக்கிறோமோ, வெறும் விலங்குகளை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கு ஏற்றாற் போல ஒரு உடல்வாகு பகவான் கொடுக்கிறார் அப்படின்னு. ஏன்னா நம்ம நேத்தே பார்த்தோம், யாரு கல்பிரேட்டு, நான் என்னுடைய எந்த ஒரு நிலைக்கும் யாரு காரணம், நானே தான் காரணம். பகவான் அதை சாங்ஷன் பண்றார்.
சோ அது நம்மளை நெறிப்படுத்துவதற்காக சாஸ்திரங்களையும் பக்தர்களையும் ஆச்சாரியர்களையும் அனுப்பி கொடுக்கிறார். ஆயினும் அதையும் மீறி நம்ம என்ன பண்றோம், நமக்கு தோன்றது போல இருக்கணும்ன்றதுனால அவர் ஒரு சாட்சியாக இருந்து நம்மளுடைய அந்த ஆசையை நிறைவேற்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்த பேராகிராஃப் வாசிங்க யாராவது ஒருத்தர். வாசிங்க பிரபு. மாதாஜி வாசிங்க. மாதாஜி யாரோ ட்ரை பண்ணீங்களே, வாசிங்க மாதாஜி. மாதாஜி விலங்கு மற்றும் அதுல இருந்து தானங்க மாதாஜி? ஆமா ஆமா ஆமா. விலங்கு மற்றும் மனிதனின் பௌதீக உடல்கள் அந்நியமானவை. புலனிச்சைகளுக்கு ஏற்ப அவை மாறுகின்றன. பரிணாம போக்கில் மனிதன் தன் உடலை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்றிக்கொண்டு செல்கிறான். பூமி நீரால் நிறைந்திருந்த போது ஜீவன் நீர்வாழ் உருவை மேற்கொண்டான். பின்னர் தாவரம், புழு, பறவை, விலங்கு மாதாஜி மாத்திட்டீங்க. விலங்கிலிருந்து மனிதன், விலங்கிலிருந்து மனிதன் என்று ஒன்றன் பின் ஒன்றாக உருமாறினான். மனித உரு முழுமையான ஆன்மீக ஞானம் பெறும்போது அது எல்லாவற்றிலும் சிறந்த நிலையை எய்திய வடிவாகிறது. மகோன்னதமான ஆன்மீக உணர்வு இம்மந்திரத்தில் வர்ணிக்கப்பட்டுள்ளது. பூத உடல் நீங்கி அது சாம்பலாகி பிராணன் நித்தியமான காற்றின் சமஷ்டியில் கலக்க வேண்டும். ஜீவனின் செயல்கள் எல்லாம் அவனின் உடலில் பல வகையான காற்று இயங்குவதால் நடைபெறுகின்றன. இக்காற்று மொத்தமாக பிராணவாயு எனப்படும் உடலின் காற்றோட்டத்தை கட்டுப்படுத்த யோகிகள் பயில்கிறார்கள். ஆத்மா ஒரு காற்று வட்டத்திலிருந்து மற்றொன்றுக்கு உயர்ந்து இறுதியில் மிக உயர்ந்த வட்டமான பிரம்மந்திரம் எனப்படும் இடத்தை அடைகின்றது என்று எண்ணப்படுகிறது. அச்சு மையத்திலிருந்து யோகி தன்னை எந்த கிரகத்திற்கும் மாற்றிக்கொள்ளலாம். ஒரு பௌதிக உடலை விடுத்து மற்றொன்றிற்கு புகுவது பொதுவான நடைமுறை என்றாலும் இம்மந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் முறையில் பௌதிக உடலை முற்றிலுமாக நீக்குவதால் மட்டுமே பரிணாமத்தின் உடல் உச்ச நிலையை அடைய முடியும். அதன் பின் அவன் ஆன்மீக ஆகாயத்தை அடைந்து அங்கு முற்றிலும் வேறானதொரு வகையான, அதாவது மரணத்தையோ மாறுதலையோ சந்திக்க நேரிடாத ஆன்மீக உடலை பெற இயலும். பௌதீக உலகில் ஒவ்வொருவரும் கொண்டுள்ள வெவ்வேறான புல இச்சைகளின் திருப்திக்காக உடலை அடிக்கடி மாற்றும்படி இயற்கை அவர்களை வற்புறுத்துகிறது. இந்த இச்சைகள் கிருமிகள் முதல் மிக உயர்ந்த நிலையிலான பூத உடல்கள், பிரம்மன் மற்றும் தேவர்கள் வரை பலவான உயிர் வகைகளிலும் இடம்பெற்றிருக்கின்றன. உயிரினங்கள் எல்லாம் பல்வேறு வடிவங்களில் தூவ பொருட்களால் ஆனவை. அறிவாளி இவற்றின் ஆன்மீக தன்மையில் ஒருமையை காண்கிறான். வெவ்வேறான உடல்களில் அல்ல. பன்றியின் உடலினாலும் தேவனின் உடலினாலும் மூணாவது லைன் பாருங்க, கீழே இருந்து மூணாவது லைன். பன்றியின் உடலினாலும் தேவனின் உடலினாலும் உள்ளுரையும் ஆன்மீக பொறி உன்னதமான பிரபுவின் அம்சமாகையால் ஒன்றானதே. மனிதன் தன் பாவ புண்ணியங்களுக்கு ஒப்ப பல்வேறான அடுத்த பேஜ். உடல்களை பெறுகிறது. மரணத்தை சந்திக்கும் சமயத்தில் தன் கடந்த கால செயல்களையும் இறுதி நோக்கத்தையும் பற்றிய முழு உணர்வுடன் செய்யப்படுகிறது. முந்தின பேஜ் போயிட்டீங்க மாதாஜி. பிரபு இதுக்கு முந்தின பேஜ் வேணும் பிரபு. 123. ஓகே. உடல்களை பெறுகிறான். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உடல்களை பெறுகிறான். மனித உடல் மிக திருந்தியது, முழுமையான உணர்வு கொண்டுள்ளது. வேத இலக்கியங்களின்படி பக்குவம் மிகுந்தவன் பற்பல பிறவிகளில் தன் அறிவை பண்படுத்தி கொண்ட பின்பு பிரபுவிடம் சரணடைகின்றான். உன்னதமான பிரபுவான வாசுதேவரின் சரணடையும் தருவாயில்தான் அவனது அறிவு முழுமையாக பண்பட்டதாகிறது. ஒருவன் தன் ஆத்மாவின் நிலை பற்றி அறிவு பெற்ற பின்பும் ஒருபோதும் தாமே முழுமையாக்கப்பட மாட்டா என்ற அறிவு அவனுக்கு ஏற்படாவிடில் அவன் மீண்டும் பௌதீக சுழலில் விழ நேரிடுகிறான். பிரம்ம ஜோதியோடு ஒன்றியவனும் கூட கீழே விழ வேண்டியவனே. பிரபுவின் திவ்யமான அடுத்து பாத்துக்கலாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த விலங்கு மனுஷங்க எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றாறு போல அந்த உடல் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஈவன் நம்ம கீதா மகாத்மியம் வாசிக்கும் போது கூட பாத்தீங்கன்னா
அந்த ஒரு மகாத்மியம் ஒரு அத்தியாயம் படிப்பதற்குண்டான அந்த பலன்களை என்னன்னு நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம். அவங்க உயர்ந்த பிராமண இதுல இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய செயல்களின் காரணமாக அடுத்த பிறவில வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு எருதுவாகவோ அல்லது ஒரு காக்கையாகவோ அந்த மாதிரியான ஒரு பிறப்பை எடுக்கிறாங்க அப்படின்னு, கழுகாகவோ பாம்பாகவோ அந்த மாதிரியான பிறப்பு எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்மளுடைய புலன் இச்சைக்கு ஏற்றாற் போல, நம்மளுடைய நினைவலைகளுக்கு ஏற்றாற் போல அடுத்த பிறவி இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இந்த பௌத்த மதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பிறப்பு அவ்வளவுதான், இதை தாண்டி வேற ஒண்ணும் இல்லை. அப்ப இதை நம்ம எப்படி இது பண்ணிக்கிறோம், மறுபிறப்புல எல்லாம் அவங்களுக்கு அவ்வளவு ஒரு நாட்ட இது இல்ல, அந்த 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 நம்பிக்கை இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா இங்க இந்த மந்திரத்தின் மூலமாக நமக்கு மற்ற மறுபிறவி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பக்தர்கள் கூட நிறைய அந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிருக்காங்க. சோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்பவும் நமக்கு ஆன்லைன்ல கூட கிடைக்கும். மகாத்மா காந்தியோட இருந்த டைம்ல ஒரு சின்ன குழந்தை முற்பிறவில அவங்க ஒருத்தவங்களோட மனைவியா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன இடம்லாம் கிளியரா தேடி போனா அவங்க அந்த மாதிரிதான் அந்த வீட்டுல அவங்க போன பிறவில அவங்க அவரோட மனைவியா இருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ அந்த மறுபிறவின்றது உண்மை. அது போல அந்த ஜீவாத்மாக்கு அந்த உடல் கிடைக்கின்றது எப்படி அப்படின்னாக்கா நம்மளுடைய பலன், பூர்வ ஜென்ம பலன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. 84 லட்சம் பிறப்புகளை ஒரு ஜீவராசி எடுக்கின்றது. அதுல 4 லட்சம் மட்டுமே மனுஷங்க அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்க முடியும். சோ மனித ஒரு முழுமையான ஆன்மீக ஞானம் பெறும்போது அது எல்லாவற்றிலும் சிறந்த நிலையை எய்திய வடிவமாகின்றது. சோ மற்ற பிறப்புகள்ல இது சாத்தியம் அல்ல. ஆனா மனித பிறப்புல இது சாத்தியம். ஏன்னா அந்த உணர்வை பூரணப்படுத்த முடியும், பக்குவம் அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ மத்த இதுல இந்த பக்தி பண்ணுவது அத்தனை உயர்ந்தது கிடையாது. இங்க மனுஷ பிறப்புலதான் 6 அறிவு இருக்கு. ஞானத்தை பாகுபடுத்தி சொல்ல முடியும், அவங்க புரிஞ்சுக்க முடியும். சோ இங்க எப்ப அந்த மனுஷ பிறப்பு எடுக்கிறோமோ அப்ப அங்க பக்தி தொண்டு செய்யாவிட்டால் ஒழிய அது பூரணம் அடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. சோ பக்தி தொண்டு செய்யும் போது அது பூரணமாகின்றது, முழுமையாகின்றது அப்படின்றது. சோ அதுக்கு என்ன தேவை அப்படின்னாக்கா இந்த ஆன்மீக உணர்வு. சோ அததான் நம்ம இங்க பாக்குறோம். அந்த பூத உடல் நீங்கி அது சாம்பலாயிடுது, பிராணன் காற்றோட கலந்து விடுகின்றது. ஜீவனின் செயல்கள் எல்லாம் அவனின் உடலில் பல்வேறு வகையான காற்று இயங்குவதால் நடைபெறுகின்றது. சோ அதெல்லாம் 5 விதமான காற்று இருக்கு இந்த உடல்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் கட்டுப்படுத்தி யோகிகள் தவங்கள் எல்லாம் பண்றாங்க. ஆனா அந்த பக்தர்கள் அந்த யோகிகளை காட்டிலும் உன்னதமானவர்கள் அப்படின்றத நம்ம 6வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா? கடைசி பதத்துல பகவான் அததான் சொல்றார். சோ அது போல யோகிகள் இந்த இந்த யோக பயிற்சியை மேற்கொள்வதன் மூலமாக ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்திற்கு அவங்க மாறக்கூடிய தன்மையை கூட அவங்க பெறுகின்றார்கள். ஆனா அவங்களுடைய இலக்கு அந்த பிரம்மஜோதியாக இருக்கின்றது. பிரம்மஜோதியை காட்டிலும் பகவான் அந்த ஆன்மீக லோகத்துல இருக்கார். நேத்து நம்ம பார்த்தோம் அந்த கோலோக விருந்தாவனத்தோட வெளிச்சம் தான் பாத்தீங்கன்னா பிரம்மஜோதி அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்படி அவங்க வேறொரு கிரகத்துக்கு போறதெல்லாம் விட சிறந்தது என்ன அப்படின்னாக்கா நித்தியமாக இந்த பௌதீக உடலை எடுக்கிறத நிறுத்தணும். அதுதான் உண்மையான செயலாக இருக்க முடியும், பக்குவமான செயலாக இருக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ ஆன்மீக உடலை நாம் எப்பொழுதும் நித்தியமாக கொண்டிருக்க வேண்டும். கோலோக விருந்தாவனத்துல அங்க இங்க நம்ம பார்க்கக்கூடிய அந்த துயரங்கள் எல்லாம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ நம்மளுடைய இந்த பௌதீக லோகத்துலதான் நம்மளுடைய உடல் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனா அந்த உயர்ந்த உன்னதமான அந்த ஆன்மீக லோகத்துல அந்த மாற்றங்கள் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இங்க நம்மளுடைய உடல் நம்மளுடைய இச்சைக்கு ஏற்றாற் போல மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஓரறிவு படைத்த உயிர்ல இருந்து 6 அறிவு படைத்த மனுஷ வரைக்கும் மாறிக்கொண்டே இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அந்த அறிவாளி இவற்றின் ஆன்மீகத்தன்மையில் ஒருமையை காண்கின்றான். சோ ஆன்மீகத்தன்மையை அவங்க பாக்குறாங்க. வெவ்வேறான உடல்கள்ல கிடையாது. இந்த உடல் ஆன்மீகத்தன்மையில தான் பகவானை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பக்தி தொண்டு. தேவலோகமே சென்றாலும் பிரம்மலோகமே சென்றாலும் நமக்கு மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு என்ற சுழற்சி இருக்கு. சோ பிரம்மதேவருமே கூட ஜீவாத்மா தத்துவம்.
அந்த தேவலோக கணக்கின்படி 100 ஆண்டுகள் அவர் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க 1000 சதுர்யுகம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சதுர்யுகம்னா 4 யுகங்கள். என்னென்ன அந்த 4 யுகங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. யுகம், திரேத்ராயுகம், துவாபர யுகம், கலியுகம். துவாபர யுகம், கலியுகம். ஹரே கிருஷ்ணா. என்ன இது துப்புடையாராய் அடைவையெல்லாம் என்ன மத்தாஜி, எனக்கு இது புரியலையே. மேத்தாஜி, அந்த நம்ம அந்த கடைசி காலத்துல நம்ம வந்து அந்நேரம் நம்ம பகவானை நினைக்க முடியுமோ இல்லையோ, அதனால இப்பவே நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆழ்வார் பாடினது மேத்தாஜி. ஆமா ஆமா ஆமா. துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்றே ஒப்பிலேன் ஆயிலும் நின்னை அடைந்தேன், ஆணைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. ஹரே கிருஷ்ணா. ஓ, தேங்க்யூ சோ மச் மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த கடைசி லைன் மட்டும்தான் ஞாபகம் இருக்கு எனக்கு, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்ட்டு. ஏன்னா மரணிக்கும் தருவாயில எப்படி இருக்கும் நமக்கு தெரியலையே நம்மளோட கதி அப்படின்னு. அதுக்குதான் பகவான் சொல்றார், பக்தன் மறந்துட்டாலும் பகவான் மறக்கிறது இல்லை அப்படின்னு. அஜாமிலனோட ஸ்டோரியை பார்க்கணும். ஒரு வாழ்நாள் முழுவதும் அந்த முதல் கொஞ்ச நாள் ஸ்வல்ப தினமே வந்து அவருக்கு வந்து பக்தி தொண்டு செய்தாலும், அதற்கப்புறம் அவர் நிறைய பாவ செயல்களை செய்தார். இருந்தாலும் பகவான் வந்து அவரை மறக்கல. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதுக்களோட சங்கத்தின் மூலமாக குழந்தைக்கு நாராயணான் பேர் வைக்கப்பட்டு மரணிக்கும் தருவாயில் அந்த குழந்தைய கூப்பிட வச்சு விஷ்ணு தூதர்கள் வராங்க, யம தூதருக்கு பதிலாக. இருக்கக்கூடிய மற்ற 12 வருடங்கள் பக்தி தொண்டை அவர் செய்து இறுதியில் பகவானே அடைகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பக்தன் மறந்துட்டாலும் பகவான் மறக்கிறது இல்லை அப்படின்றத நம்ம இந்த மாதாஜி சொன்ன அந்த இதன் மூலமாக பார்க்கலாம். சோ மனித உடல் வந்து மிகவும் உன்னதமானது, அதுதான் பக்குவமானது. ஏன் நம்ம மனுஷ உடல் கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா, இந்த மனித உடல்ல தான் நம்ம வந்து பூரணமாக பக்தி தொண்டை செய்ய முடியும் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ அது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம பாக்குறோம் 7வது அத்தியாயத்துல இல்லையா, மனுஷியானம் சகஸ்ரேஷு, பல்லாயிரக்கணக்கான மக்கள்ல யாராவது ஒரு சிலர் தான் பக்குவம் அடைஞ்சவங்களாக இருக்காங்க, அந்த நோக்கி ஆன்மீகத்தை நோக்கி பயணம் பண்றாங்க. அதுலயும் ஒரு சிலரால மட்டும்தான் பகவானை உள்ளது உள்ளபடியாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதனால மனித பிறவி வந்து ரொம்ப அரிதான பிறவி. அதோட நோக்கம் என்னன்றத நம்ம முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்றத புரிந்து கொள்வதற்கும் அதை நான் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கும் நான் பக்தி தொண்டு செய்யறதுக்காக கொடுக்கப்பட்டதுதான் இந்த மனித பிறவி. அதை நம்ம வெறுமனே வந்து புலனின்பத்துல உபயோகப்படுத்தி வீணடிக்க கூடாது அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ அதனால அந்த ஞானத்தை பயன்படுத்தி எவனொருவன் பகவானிடம் வந்து பக்தி தொண்டு செய்து சரணாகதி பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த வாழ்வின் ஓய்வு கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ அப்படி சரணாகதி பண்றதுனாலதான் அவங்களுடைய அந்த ஞானம், அறிவு என்பது முழுமையாகப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. தன்னைத்தானே புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றதுல வந்து தன்னுணர்வு பெறுறது அப்படின்னாலே என்ன அப்படின்னாக்கா, நான் யார், நான் என்ன பண்ணணும் பகவானுக்கு, அவரை திருப்திப்படுத்துறதுக்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு உணர்வு இல்லையா, அதுதான் வந்து தன்னுணர்வு. நான் வெறுமனே ஜீவாத்மா அப்படின்னு அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது தன்னுணர்வு கிடையாது. ஜீவாத்மா தெரிஞ்சிருச்சு, அப்ப என்னுடைய கடமை என்னவாக இருக்கணும், பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்ய வேண்டிய தொண்டு, அதுதான் வந்து உண்மையான புரிதல் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒருபோதும் தம்மில் தாமே முழுமையடைய மாட்டான் என்ற அறிவு அவனுக்கு ஏற்படாவிடில் அவன் மீண்டும் பௌதீக சூழலில் விழ நேரிடுகின்றான். பிரம்மஜோதியோடு ஒன்றியவனும் கூட கீழே விழ நேரிடுகின்றது. ஏன்னா நேத்துதான் நம்ம பார்த்தோம் கிளாஸ்ல, பகவான 3 நிலைகள்ல புரிஞ்சுக்கிறோம்: பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ பரபிரம்மம் பரமாத்மா அந்த பிரம்மஜோதியில ஐக்கியமானவங்க கூட மீண்டும் பகவானுடைய கருணையினால என்ன பண்றாங்க, பிறப்பெடுத்து பக்தி தொண்டு செய்து பகவானை பூரணமாக அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியுது. அடுத்த பேராகிராஃப் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் கேட்கல பிரபு. ஹரே கிருஷ்ணா, சத்தமா வாசிங்க. எனக்குதான் அப்படி இருக்கா? சத்தமா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? சத்தமா வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுதா? வாசிங்களே. ஹரே கிருஷ்ணா. யாருமே வாசிக்கல. யாருமே வாசிக்கல. யாரும் பேசுற மாதிரியே இருக்கு பிரபு. என்னாச்சு? எத்தனை பேர் இருக்காங்க? 16 பேர். வாசிங்க.
பிரபுவின் திவ்யமான சரீரத்திலிருந்து எழும் பிரம்ம ஜோதியில் நிறைந்துள்ள ஆன்மீக பொறிகள் எல்லாம் தனித்தன்மையுணர்வை கொண்டிருப்பவை. சில வேளைகளில் இந்த உயிர் பொறிகள் புலன் அனுபவம் பெற விரும்பும் போது அவை பௌதீக உலகை அடைந்து பொய்யான பிரபுக்களாகி புலன்களின் கட்டளைகளுக்கு அடிமையாகின்றன. பிரபுத்துவம் செலுத்த வேண்டுமென்ற இச்சை உயிர்களுக்குமுள்ள ஜட நோயாகும். புலனின்பத்தின் வசியத்தில் கட்டுண்டிருப்பதால் பௌதிக உலகில் காணப்படும் பல்வேறான உடல்களின் அவன் புகுந்து புறப்படுகிறான். பிரம்ம ஜோதியோடு ஒன்றி போவது மட்டும் முதிர்ந்த அறிவு பெற்றதாகாது. முழுவதுமாக பிரபுவை சரணடைந்து ஆன்மீக தொண்டை வளர்த்து கொள்வதன் மூலமே மிக உன்னதமான பக்குவ நிலையை அடைய இயலும். பூத உடலி ஹரே கிருஷ்ண மாதாஜி. போதும். பூத உடலையும் பௌதிக ஆகாயத்தையும் விட்டு விலகி இறைவனின் ஆன்மீக ராஜ்யத்தை அடைய வேண்டும் என மனிதன் இம்மந்திரத்தில் பிரார்த்திக்கிறான். பூத உடல் சாம்பலாகிறது. சாம்பலாவதற்கு முன் தான் புரிந்துள்ள நற்செயல்களையும் தியாகங்களையும் பிரபு தம் நினைவிற்கொள்ள வேண்டும் என்று அவரிடம் பிரார்த்திக்கிறான். இந்த பிரார்த்தனை அவன் மரணத்தை சந்திக்கும் சமயத்தில் தன் கடந்த கால செயல்களையும் இறுதி நோக்கத்தையும் பற்றிய முழு உணர்வுடன் செய்யப்படுகிறது. முழுவதுமாக பௌதிக இயற்கையின் பிடியில் இருப்பவன் மரணம் அடையும் நேரத்தில் பூத உடலில் தான் செய்த பாவ காரியங்களை எல்லாம் நினைத்து கொள்கிறான். அதன் பலனாக மரணத்திற்கு பின் வேறொரு உடலை பெறுகிறான். இந்த உண்மையை பகவத்கீதை உறுதி செய்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கலாம் மாதாஜி. எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜதி அந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத் பாவ பாவித்தக. உடலை விடும்போது எந்த உணர்வு நிலையை ஒருவன் எண்ணுகிறானோ சந்தேகமின்றி அந்த நிலையை அவன் அடைகிறான். பகவத்கீதை 8.6. இவ்வாறாக உயிர்விடும் பிராணியின் இயல்புகளை அதன் மனம் அடுத்த பிறவிக்கு எடுத்து செல்கிறது. மன வளர்ச்சி பெறாத சாதாரண விலங்குகளை போலல்லாமல் மனிதன் தன் வாழ்வில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை இரவில் கனவு காண்பது போல் மீண்டும் எண்ணி பார்க்க முடியும். ஆகையால் அவன் மனம் எப்போதும் ஜட இச்சைகளால் நிரம்பி இருக்கிறது. அதனால் அவன் ஆன்மீக உடல் பெற்று ஆன்மீக உலகை அடைய முடியாமற் போகிறது. அதனால் பக்தி தொண்டாற்றுவதன் மூலம் பக்தர்களுக்கு கடவுளிடம் அன்பு வளர்கிறது. மரணமடையும் நேரத்தில் தான் தெய்வ தொண்டுகளை பற்றி பக்தன் எண்ணாமற் போனாலும் இறைவன் அவனை மறப்பதில்லை. பக்தனின் தியாகங்களை இறைவனுக்கு நினைவுபடுத்துவதற்காக இம்மந்திரம் சொல்லப்பட்டுள்ளது. நினைவுபடுத்தப்படாவிட்டாலும் தன் புனித பக்தர்களின் தொண்டை அவர் மறப்பதில்லை. பக்தர்களுடனான தம் நெருக்கமான உறவை பகவான் பகவத்கீதையில் தெளிவாக விவரிக்கிறார். மிகவும் மோசமான முறையில் ஒருவன் செயலாற்றுவதாக தோன்றினாலும் கூட அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் அவனை புனிதமானவனாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தக்க முறையில் நிலை பெற்றிருக்கிறான். வெகு சீக்கிரமே அவன் நல்லவனாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. பிரிதாவின் மகனே, என்னிடம் சரணடைபவர்கள் யாராவது இழிந்த பிரவீனராய் இருந்தாலும் பரகதி அடைய முடியும். அப்படி இருக்க துன்பமயமான தற்காலிகமான இந்த உலகில் என்னுடைய அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கின்ற அந்தணர்களும் நல்லோரும் பக்தர்களும் புனிதமான அரசர்களும் மேலும் எவ்வளவு சிறந்தவர்கள். உனது மனத்தை எப்பொழுதும் என்னை பற்றிய சிந்தனையிலேயே ஈடுபடுத்தி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. என்னில் ஆழமாக ஈடுபட்டு நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். இது வந்து பகவத்கீதையில. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த மந்திரத்துல என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு? இந்த உடல் வந்து தற்காலிகமான ஒன்று, இது அழியக்கூடியது. ஆனா ஜீவாத்மா நித்தியமான ஒன்று. அது மட்டுமல்லாமல் அது எப்படி அடைகின்றது? ஏன்னா அது பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. அது எல்லாமே இந்த பௌதிக லோகத்துல அது ஐக்கியமாயிடும். ஆனா அந்த ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னா நித்தியமான ஒன்று. சோ அது அந்த சூக்ஷ்ம உடல் அது 3 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்குன்றத பார்த்தோம். வாழ்நாள் முழுவதும் நம்ம என்ன பண்ணமோ அது வந்து அந்த மனம், புத்தி, அகங்காரத்தோட இணைந்து இருக்கின்றது. அதற்கு ஏற்றாற் போல நமக்கு அடுத்த பிறவி கிடைக்குது அப்படின்னு பார்க்கிறோம். சோ என்னெல்லாம் நம்ம வந்து
பக்தி தொண்டு செய்தோமோ, இந்த யஜ்ஞங்களை செய்தோமோ, பகவானே அதை நினைவில் கொள்ளுங்கள். அதனால நீங்க எப்பொழுதும் வந்து தங்களுக்காக செய்திருப்பதெல்லாம் நீங்க நினைவில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த பிரேயரை நம்ம பாக்குறோம். மீண்டும் மீண்டும் நம்ம அதை தான் பாக்குறோம். சோ மரணிக்கும் தருவாயில் நம்மளுடைய நினைவு என்னவாக இருக்கோ அதற்கு ஏற்றாறு போல நமக்கு ஒரு உடல் கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க என்ன ஒரு அனாலஜி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, இரவுல நம்ம வந்து கனவு காண்பது போல நாம வந்து அந்த மரணிக்கும் தருவாயில என்னெல்லாம் செய்தோமோ அது வந்து நம்மளால நினைவு கூற முடியும். நிறைய பக்தர்கள் வந்து இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அப்புறமா வந்து பக்தியில ரொம்ப ஸ்ரத்தையா வந்தவங்களையும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? சோ நித்தியமான அமைதியை அடையணும் அப்படின்னாக்கா பக்தி தொண்டு மட்டுமே. சோ பக்தர்கள் பக்தி தொண்டு செய்வது எதற்காக அப்படின்னாக்கா, கோலோக விருந்தாவனத்தில் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். சோ அவங்க வந்து எந்த நரகத்துல கிடைச்சாலும் பரவாயில்ல, கிருஷ்ணா உங்களுடைய உணர்வு, உங்களுடைய அந்த நினைவு எங்களுக்கு எப்பவும் இருக்கணும், பக்தி பண்ணணும். அதுதான் வந்து பக்தர்களுடைய ஒரு பிரார்த்தனையாக இருக்கு. சோ எப்பொழுதும் என்னையே நினைச்சிட்டு இருக்கவங்களை வந்து நான் கண்டிப்பாக என்ன பண்றேன், என்னோட இடத்துக்கே நான் அவங்களே அழைத்து செல்கின்றேன்றது நமக்கு வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்த பேராகிராஃப் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பதங்களை ஸ்ரீ பக்தி வேதாந்த தாக்கூர் இவ்வாறு விளக்குகின்றார். சொல்லுங்க, வாசிங்க யாராவது. இந்த பதங்களை ஸ்ரீ பக்தி வேதாந்த தாக்கூர் படிக்கிறீங்களா பிரபுஜி? படிங்க பிரபு. மாதாஜி படிக்கிறேன். இந்த பதங்களை ஸ்ரீல பக்தி வேதாந்த தாக்கூர் இவ்வாறு விளக்குகிறார். மகான்கள் காட்டியுள்ள பாதையில் செல்லும் பக்தனை அவன் சீரற்றவனாய் இருந்தாலும் ஒப்புக்கொள்ள வேண்டும். சீரற்ற என்ற சொல்லின் சரியான பொருளை நாம் அறிய வேண்டும். கட்டுப்பட்ட ஆத்மா 2 காரியங்களை கவனிக்க வேண்டியதிருக்கிறது. அதாவது உடலை காப்பாற்றிக் கொள்ளும் அதே சமயம் ஆத்ம ஞானம் பெற முயற்சிக்க வேண்டியதாகிறது. சமூக அந்தஸ்து, மன வளர்ச்சி, சுத்தம், நோன்புகள், உடல் நலம், வாழ்வு போராட்டம் இவை எல்லாம் உடலை வாழ வைப்பதற்காக ஏற்பட்டவை. ஆத்ம ஞானம் பெறுவதற்கான நடவடிக்கைகள் பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டில் மேற்கொள்ளப்படுபவை. கட்டுப்பட்ட ஆத்மா உடலை பேணுவதை விட முடியாதாகையால் இவ்விரண்டு வகையான செயல்களும் ஒரே சமயத்தில் இணையாக நிகழ்த்தப்பட வேண்டியுள்ளது. ஆனால் பக்தி தொண்டு அதிகமாக ஆக உடலுக்கான தொண்டுகள் அதே அளவில் குறைந்து கொண்டே போகின்றன. பக்தி தொண்டு சரியான அளவை எட்டாத வரை உலகப்பற்று அவ்வப்போது தலை தூக்கக்கூடும். ஆனால் இந்த உலகப்பற்று எப்போதும் நீடிக்கும் என்று எண்ணுவதற்கில்லை என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனெனில் இறைவனின் கருணை இதை மிக விரைவில் முடிவிற்கு கொண்டு வரும். ஆகையால் பக்தி தொண்டு மட்டுமே சரியான வழி. அவ்வப்போது ஏற்படும் உலகப்பற்று ஆத்ம ஞானம் பெறுவதற்கு தடையாகாது. அருவவாதிகள் பக்தி தொண்டாற்றும் வாய்ப்பை பெறுவதில்லை. ஏனெனில் அவர்கள் இறைவனின் பிரம்மஜோதி அம்சத்தில் பற்று கொண்டவர்கள். முந்தைய மந்திரங்களில் கூறப்பட்டுள்ளது போல் அவர்களால் பிரம்மஜோதியை கடக்க இயலாது. அதற்கு காரணம் இறைவனின் வியக்தித்துவத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவர்களது கருத்தெல்லாம் சொல்லாராய்ச்சியிலும் வார்த்தை ஜாலங்களிலும் மனதின் சிருஷ்டிகளில் மட்டுமே சம்பந்தப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அருவவாதிகளின் உழைப்பு பயனற்று போகிறது. இதை பகவத்கீதையின் 12வது அத்தியாயம் உறுதி செய்கிறது. பகவத்கீதை 12.5. இந்த மந்திரத்தில் கூறப்பட்டுள்ள அடுத்து பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பக்தி வேதாந்த தாக்கூர் பிரபுபாதருடைய குரு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, மகான்கள் காட்டியுள்ள பாதையில் செல்லும் பக்தனை அவன் சீரற்றவனாய் இருந்தாலும் ஒப்புக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கட்டுப்பட்ட ஆத்மா. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, யாரு நம்மள சரியான பாதையில கொண்டு செல்ல முடியும்? அதிகாரம் பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட இருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சோ அவங்க இந்த பௌதீக லோகத்திலேயே இருந்தாலுமே கூட நம்ம வந்து அவங்களுடைய வார்த்தைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். நமக்கு 2 விதமான கடமைகள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஒண்ணு இந்த உடல் சார்ந்த கடமைகள், இன்னொன்னு வந்து நமக்கு ஆத்மா சார்ந்த கடமைகள். சோ ஆத்மாவுக்கும் எப்படி வந்து இந்த உடலுக்கு வந்து தேவையான உணவு கொடுத்தாதான் அது வந்து ஆக்டிவா இருக்கும். நம்ம தொடர்ந்து எப்பவுமே வந்து ஸ்டார்வேஷன்ல போயிட்டோம் அப்படின்னாக்கா அந்த உடல் சுத்தமா எனர்ஜி இல்லாம ஒரு நாள் என்ன ஆயிடும், ரொம்ப உடல் முடியாம போயிடும், இருக்கிறதே வந்து சாத்தியம் இல்லாம போயிடும். அது போல ஆத்மாவிற்கும் வந்து நம்ம ஆத்ம ஞானத்தை பக்தி தொண்டு ஆன்மீக பாதையில நம்ம வந்து எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எதெல்லாம் வந்து இங்க உடல் சார்ந்த தேவைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதெல்லாம் உடல் சார்ந்த தேவைகள்?
நான் அந்த எதெல்லாம் வந்து என்னை அகங்காரம் மமகாரத்துல வந்து கொண்டு செல்கின்றதோ, எது அகங்காரம் நான் அப்படின்னு, மமகாரம் எனது என்னுடைய அப்படின்னு. சோ இந்த ரெண்டு விஷயமே வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து உடலை வாழ வைப்பதற்கான தேவைகள் அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆத்ம ஞானம் என்பது பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. நமக்கு வந்து இது ரெண்டும் செய்ய வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறதுனால எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம உண்மையாக பக்தி தொண்டு செய்கின்றோமோ அப்ப இந்த உடல் சார்ந்த பௌதிகமான அந்த ஆசைகள் இச்சைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போகுது அப்படின்றதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. சோ நம்ம பாக்குறோம் நம்மளுடைய ஹரிதாஸ் தாக்கூர் வந்து 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் வந்து பகவானுடைய நாம உச்சாடனம் பண்ணுவாரு. இப்ப நம்ம வாழ்ந்த நம்மளுடைய பக்தி வினோத் தாக்கூர் அவர் வந்து பாத்தீங்கன்னா 3 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரம் மட்டும்தான் உறக்கம். மற்றபடி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில ஆரம்பிச்சு 4 to 4:30 ஸ்டார்ட் பண்றாங்க. 4 to 4:30 தான் வந்து அவருடைய ரெஸ்டிங் டைம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாண்டிங், அப்புறம் வந்து டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து வேதங்களை படிக்கிறது, அவருடைய பௌதிகம் சார்ந்த செயல்களையும் செய்யறாரு. ஏன்னா அவர் ஒரு மேஜிஸ்ட்ரேட். சோ அந்த செயல்களையும் செய்யறார். மீண்டும் வீட்டுக்கு வர்றார், திருப்பி பக்தி தொண்டு, டிரான்ஸ்லேஷன். சோ இங்க பக்தர்கள் வந்து சரியாக வந்து தன்னுடைய கடமைகளை வந்து அவங்க அழகா பேலன்ஸ் பண்றாங்க அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ எப்ப நம்ம வந்து பக்தி தொண்டுல அதீதமாக இருக்கமோ அப்ப பௌதிக பற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகின்றது. இத ஃபீல் பண்ணிருக்கீங்களா யாராவது? இப்ப நம்ம லெவல் 3ல இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு மேல நம்ம ஒன்னா டிராவல் பண்றோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. 16 பேர் இருக்கீங்க. இத நம்ம ஃபீல் பண்ணிருக்கோமா? இப்ப என்ன ஃபீல் பண்ணிருக்கோம்? கொஞ்சம் டீப்பா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றோம் மாதாஜி. முன்னெல்லாம் நார்மலா இருக்கும், கொஞ்சம் நல்லா பண்ற மாதிரி இருக்கு மாதாஜி. என்ன டீப் என்ன நார்மல் சொல்லுங்க, எனக்கு புரியல. இங்க பக்தி தொண்டு செய்யறதுனால நம்மளுடைய அந்த பௌதீக பற்றுகள் குறைஞ்சிட்டு வருது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? சோ இத நம்ம உணர்ந்திருக்கமான்னு கேக்குறேன். மாதாஜி சிம்பிளா சொல்ல போனா வம்பு பேசுறது நல்லா குறைஞ்சிருக்கு மாதாஜி. சரியா சொன்னாரு பிரபு, சரியா சொன்னாரு. வம்பு பேசுறது குறைஞ்சிருக்கு. இதே மாதிரி ஒரு வாரத்துல சொல்லுங்க பாக்கலாம், என்ன மாற்றம் வந்திருக்கு நமக்கு? இந்த டைமே இல்ல மாதாஜி, டைம் பண்றதுக்கே டைம் இல்ல. டிவி பாக்குறது இல்ல, முன்ன டிவி முன்னாடி உட்கார்ந்து டிவி பாக்கறதை விட்டாச்சுப்பா. அந்த டைம் கொஞ்சம் நிறைய பாப்பேன் மாதாஜி, யூடியூப்ல கொஞ்சம் கம்மியா இருக்கு மாதாஜி. என்னங்க பிரபு? மாதாஜி எதை சொல்றாங்க? யூடியூப் பாக்குறது குறைஞ்சிருக்கு, டிவி பாக்குறது குறைஞ்சிருக்கு. உண்மை பிரபு என்ன சொல்றீங்க? மாறி இருக்கு மாதாஜி. உணவு பழக்க வழக்கம் மாறி இருக்கு. என்ன மாற்றம்? தூங்குறது மாறி இருக்கு. அந்த சாத்விக உணவு தான் சாப்பிடுறோம் இல்லையா? ஓகே, சாத்விகமான உணவு பழக்கம் மாறி இருக்கு. ஓகே, தூக்கம் வந்து குறைஞ்சிருக்கா அதிகமா இருக்கா? தூக்கம் குறைஞ்சு போச்சு மாதாஜி, சுத்தமா குறைஞ்சு போச்சு. ஏன் குறையுது? கோபம் குறையுது மாதாஜி. கோபம் குறைஞ்சிருக்கு. தூக்கம் எப்படி குறைஞ்சது சொல்லுங்க. ஓ ஹரி போல். ஓகே, வேற என்ன மாற்றம்? தூக்கம் கொஞ்சம் கிருஷ்ணா உணர்வோட கேட்டுக்கிட்டே தூங்குறதுனால நல்லா வருது, தூக்கம் கொஞ்சம் நல்லா வருது மாதாஜி. ஆமா, ரொம்ப டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பா இருந்தது குறைஞ்சிருக்கு. ஹரி போல். பாருங்க, இப்ப நம்ம படிக்கிறது எல்லாமே ப்ரோபோதர் கொடுத்திருக்கு எல்லாமே உண்மை இல்லையா? நமக்கு வந்து அப்படியே அப்ளிகபிளா இருக்கு. சோ பக்தி தொண்டை சரியான அளவை எட்டாத வரைக்கும் நமக்கு வந்து உலகப்பற்று தலை தூக்கி கொண்டுதான் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். மாதாஜி சொன்னது போல, பிரபு சொன்னது போல, இந்த கேளிக்கை குறைஞ்சிருக்கு, டைம் மத்தவங்களை பத்தி பேசுறது குறைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இறைவனை என்ன பிரபு? சாதனா பக்தி அதிகரிச்சிருக்கு. சாதன பக்தி அதிகமா இருக்கு. ஹரி போல். சோ இறைவனின் கருணை இதை மிக விரைவில் முடிவிற்கு கொண்டு வரும். பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து சேவைகள் கிடைக்கும். சேவைகளின் மூலமாக நாம பக்தி தொண்டு பண்ணுவோம். அப்ப அந்த பௌதிகமான விஷயங்கள்ல நம்ம
செயல்படுறது வந்து குறையும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதனால எப்ப நமக்கு வந்து சேவை கிடைக்கின்றதோ அது பகவானுடைய கருணை. உண்மைதான் இல்லையா? இப்ப நம்ம வந்து அதே டைம் நம்ம வந்து வேற எதனா வேலைகள் செய்யலாம். ஆனா நமக்கு ஏதாவது மேபி நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய திறமைக்கு ஏற்றாற் போல நமக்கு ஏதாவது சேவை கிடைச்சது அப்படின்னா நம்ம அதுல ஈடுபடும் போது இந்த பௌதிகம் சார்ந்த பந்தங்கள் குறைகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஆகையால் பக்தி தொண்டு மட்டுமே சரியான வழி. பக்தி தொண்டு தான் வந்து உத்தமமான ஒன்று. அவ்வப்போது ஏற்படும் உலகப்பற்று ஆத்ம ஞானம் பெறுவதற்கு தடையாகாது. சோ இந்த இந்த அப்ப பக்தியை நம்ம சரியா பண்ணிட்டு இருக்கும் போது அதுல வரக்கூடிய அந்த உலகப்பற்று வந்து இத வந்து முன்னேற்றத்துக்கு வந்து தடையா இருக்காதுன்னு பாக்குறோம். அடுத்ததும் வாசிச்சாச்சு இல்லையா? அருவவாதிகள் பக்தி துண்டாற்றும் வாய்ப்பை பெறுவதே இல்லை. ஏன்னா அவங்க வந்து பகவானுக்கு ரூபமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அந்த அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா பகவானுக்கு ரூபமே இல்லைன்றதுனால அவங்க மெடிடேஷன் அந்த யோகிகளாக அவங்க போயிட்டு பிரம்மஜோதியில நிலை பெறணும்னு நினைக்கிறாங்க. சோ அதனாலதான் அவங்க வந்து பிரம்மஜோதி அம்சத்துல பற்று கொண்டவர்களாக இருக்காங்க. பிரம்மஜோதிலேயே அவங்க ஐக்கியமாகணும்னு நினைச்சாலும் மீண்டும் அவர்கள் வந்து பிறப்பெடுத்து பக்தி தொண்டு செய்து பகவானை அடையணும். சோ இதுதான் வந்து பகவான் அடையறதுக்கு இதுதான் வழி அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அவங்களால பிரம்மஜோதியை கடந்து போக முடியாது. ஆனா பக்தர்கள் பிரம்மஜோதியை கடந்து போக முடியும். ஏன் அப்படின்னா அவங்களுடைய நம்பிக்கை பகவான் வந்து சச்சித் ஆனந்த ரூபத்துல இருக்க. சோ அவருக்கு வந்து நித்தியமா சேவை செய்யணும் அப்படின்னாக்கா அந்த ரூபம் வேணும். ஆனா அருவவாதிகளுக்கு அப்படி இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவங்களோட வார்த்தைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சும்மா அந்த வார்த்தை ஜாலம் பேசுவதுக்குன்னா இருக்கலாம். ஆனா அதோட விளைவு வந்து ஒரு பயனற்ற ஒன்று. ஏன்னா சாஸ்திரம் சொல்லுகின்றது பகவான் வந்து ரொம்ப அழகான ரூபத்தை கொண்டவர் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப வந்து நம்ம ரூபம் இல்லைன்னு சொல்றது வந்து முட்டாள்தனம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்தது வாசிங்க. யாராவது ஒருத்தர் யாரோ பிரபு ட்ரை பண்ணீங்க வாசிங்க. யாரும் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுது பாருங்க. மாதாஜி படிக்கிற மாதாஜி படிங்க. இந்த மந்திரத்தில் கூறப்பட்டுள்ள வசதிகளை எல்லாம் பூரண சத்தியத்தின் வியக்தித்துவத்த அம்சத்தோடு தொடர்ந்து தொடர்பு கொள்வதன் மூலம் பெறலாம். இறைவனுக்கு பக்தர்கள் ஆற்றும் பக்தி தொண்டு 9 வகையான உன்னத செயல்களை கொண்டது. 1 பிரபுவை பற்றி கேட்டல், 2 பிரபுவின் புகழ் பாடுதல், 3 பிரபுவை நினைத்திருத்தல், 4 பிரபுவின் பாத கமலங்களில் பணிதல், 5 பிரபுவை பூஜித்தல், 6 பிரபுவை பிரார்த்தித்தல், 7 பிரபுவுக்கு தொண்டு செய்தல், 8 பிரபுவுடன் தோழமை கொண்டிருத்தல், 9 எல்லாவற்றையும் பிரபுவுக்கு அர்ப்பணித்தல். இந்த 9 கோட்பாடுகளும் ஒட்டுமொத்தமாகவோ தனித்தனியாகவோ மேற்கொள்ளப்படும் போது பக்தன் பகவானோடு இடைவிடாது தொடர்பு கொண்டிருக்க உதவுகின்றன. இதனால் வாழ்வின் இறுதியில் பகவானை நினைவு கூறுவது எளிதாகிறது. இந்த 9 கோட்பாடுகளில் ஒன்றை மட்டும் மேற்கொண்டு பகவானின் பக்தர்களில் பலர் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து பிரசித்தி பெற்றுள்ளார்கள். மேல படிக்கவா மாதாஜி? ஒரு நிமிஷம் பிரபு. சோ நம்ம இங்க பாக்குறது என்ன அப்படின்னாக்கா நவவித பக்தி தொண்டு இல்லையா? நவவித பக்தி தொண்டு அல்டிமேட்டா இங்க என்ன பாக்குறோம்? நம்ம இந்த ஜீவாத்மா, இந்த உடல் வந்து நிலையற்றது, ஜீவாத்மா நிலையானது. நம்ம வந்து இந்த மனித பிறவி எடுத்ததே வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுக்கு. அந்த பக்தி தொண்டை எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். அந்த 9 விதமான பக்தி தொண்டு பிரகலாத் மகாராஜர் கொடுத்திருக்காரு 7வது ஸ்கந்தத்துல. சோ இதன் மூலமாக நாம எப்பொழுதும் வந்து பகவானுடைய நித்தியமாக இருக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, 9ஐயும் பண்ணணும்னு இல்ல, ஏதாவது ஒண்ணு வந்து ஸ்ரத்தையா பண்ணா கூட நம்ம வந்து பகவானை போய் சேர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க கேக்குறது ஸ்ரவணத்துக்கு வந்து என்ன எக்ஸாம்பிள் இங்க கொடுத்திருக்காங்க? பரீட்சித் மகாராஜர் வந்து சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து பகவானை பத்தின அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை கேக்குறாரு இல்லையா? சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா கேக்குறது அப்படின்னாக்கா நம்மளும் தான் இப்ப இது பண்றோம். நான் என்ன பத்தி சொல்லிக்கிறேன். சோ கேக்குறது அப்படின்றது வேற. ஹியரிங் இஸ் டிஃபரெண்ட் ஃப்ரம் லிசனிங். அதுல முழுமையாக பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, எதுவுமே தோணல. அவரை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். இந்த 7 நாள் தான் இருக்கு எனக்கு. அந்த 7 நாளுக்குள்ள நான் வந்து முழுமை அடையணும்னா என்ன பண்ணணும்? சோ அப்போ அதை மட்டுமே பகவானை பத்தி மட்டுமே அவர் கேட்கிறார்.
எந்த ஒரு உடல் சார்ந்த தேவைகளும் அவருக்கு முன்னாடி தெரியவே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து புகழ் பாடுறது. இந்த புகழ் பாடுறது வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நாரத ரிஷி வரும்போதும் எல்லா பக்தர்களும் சேர்ந்து ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்க போறோம்னு சந்தோஷமாக அவங்க ஆடி மகிழ்றாங்க. பகவானுடைய ஸ்ரவணம் கீர்த்தனம் அவருக்காக பாட்டு பாடி மகிழ்றாங்க. சோ பகவானின் புகழ் பாடி ஸ்ரீமத் பாகவதத்தை கூறியுள்ள சுகதேவ கோஸ்வாமி. சோ சுகதேவ கோஸ்வாமியும் வந்து இங்க வந்து பகவானுக்காக கீர்த்தனம் பண்றதை நம்ம பார்க்கலாம். கீர்த்தனம் இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் பாக்குறோம். நம்ம மீராபாய் கீர்த்தனம், பக்த துக்காராம் கீர்த்தனம். சோ அவங்க எல்லாம் வந்து பகவானுடைய கீர்த்தனத்திலேயே லயித்திருக்காங்க. விட்டல விட்டல விட்டலன்னு அவர் எப்பவுமே வந்து பகவானிலேயே லயித்திருக்காரு. பிரார்த்தனை வந்து அக்ரூரர் சொல்லப்பட்டிருக்காரு. இந்த கதை எல்லாம் தெரியும் இல்லையா? ஒவ்வொருத்தர் எதுக்கும் தெரியும் இல்லையா கதை? ஹரே கிருஷ்ணா. தெரியும் எல்லாருக்கும் தெரியும். சோ பிரார்த்தனைக்கு அக்ரூரர். அடுத்து வந்து நினைக்கிறதுக்கு எப்பொழுதும் வந்து பகவானை நினைக்கிறது பிரகலாத் மகாராஜர். பூஜை பண்றது பிருத்து மகாராஜர். அவருடைய பாதங்களை சேவிக்கிறது வந்து லட்சுமி தேவி. எப்பவுமே அவங்க வந்து லட்சுமி தேவி வந்து பகவானுடைய பாதத்துல வந்து சேவை பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து உடனே செய்யணும், நினைக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சிடணும் அப்படின்றது வந்து ஹனுமனோட இது நம்ம பாக்குறோம். ஏன்னா அவர் வந்து சீதாமாவை பார்த்ததே கிடையாது முன்னாடி. ஆனா ஸ்ரீராமர் சொல்லிட்டார், இந்த மோதிரத்தை சீதாமாட்ட கொடுத்து சீதாமாவை பார்த்து சொல்லிட்டு வாங்க. அவர் கிளம்பிட்டார், அவ்வளவுதான். நம்மளா இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்க, 1000 கேள்விகள் கேட்போம், ஏன்னா சரியான இது பண்ணணுமே அப்படின்னு. ஆனா அவர் அப்படி இல்லை. அவர் என்ன பண்ணிட்டாரு, பகவான் சொல்லிட்டாரு, நான் கேட்கணும், அவ்வளவுதான். அது எப்படி செய்ய போறோம்ன்றது வந்து அது அப்பாற்பட்டது. சோ தோழமைக்கு வந்து அர்ஜுனன் உறங்கும் போது அவருடைய ஒரு ரோமத்துல இருந்தும் வந்து பகவானுடைய கிருஷ்ணா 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 பகவானுடைய நாமம் உச்சாடனம் செய்துன்னு இருக்குமா. சோ அந்த அளவுக்கு உயர்ந்த அதனாலதான் வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அத்தனை பேர் இருந்தாலும் அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு இந்த ஞானத்தை, பகவத்கீதைய. நீ என்னுடைய உற்ற நண்பனும் பொறாமையற்றவனுன்றதுனால நான் உனக்கு இந்த உன்னதமான ரகசியத்தை சொல்றேங்கிறார் பகவான். சோ அனைத்தையும் சொல்லுங்க பிரபு. பிருத்து மகாராஜா கதை மட்டும் சிம்பிளா சொல்லுங்க மாதாஜி. பிருத்து மகாராஜர் கதை வந்து அது ரொம்ப பெருசு பிரபு. நம்ம அடுத்ததுல கூட நம்ம பார்க்கலாம். பிருத்து மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுக்காக நான் சிம்பிளா சொல்றேன். பிருத்து மகாராஜர் வந்து பகவான யஜ்ஞங்கள் யாரு வந்து யஜ்ஞத்தோட ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்துக்கலாம். யாருன்னா போகணும் ஏதாவது இருக்குன்னா நீங்க போலாம். ஓகே, இன்னும் ஒரு 2 பேஜ் இருக்கு, பாத்துக்கலாம். பிருத்து மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யஜ்ஞங்கள் எதுக்காக செய்யறோம், யாரு யஜ்ஞபதி, வேதைஷ்ட சர்வே அகம்பேத வேத்யோ. சோ எல்லா யஜ்ஞத்துக்கும் தளபதி தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவான் இல்லையா. யஜ்ஞங்கள் செய்யறதே வந்து பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக தான். சோ பிருத்து மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா பகவான சக்தி ஆவேச அவதாரம். நம்ம வந்து பகவானுடைய அவதாரங்கள் வந்து எல்லையற்றதுன்னு பாக்குறோம். எப்படி வந்து நாரத ரிஷி வந்து சக்தி ஆவேச அவதாரம், ஒரு பக்தி பண்றதுக்காக பகவானுடைய ரூபமாக வந்தவர். இலக்கிய அவதாரம் வந்து வியாசதேவர், சக்தி ஆவேச அவதாரம், இலக்கிய அவதாரம். அது போல பிருத்து மகாராஜர் வந்து பகவானுடைய ஒரு சக்தி ஆவேச அவதாரம். இருந்தாலுமே வந்து பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக அவர் என்ன பண்றாரு, யஜ்ஞங்கள் பண்றாரு, அஸ்வமேத யாகம் பண்றாரு. அப்ப 99 அஸ்வமேத யாகத்தை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டாரு. 100 அஸ்வமேத யாகம் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து இந்திரனாக கூடிய தகுதி அனைத்துமே இருக்கு. இந்திரன் அப்படின்றது ஒரு போஸ்ட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க வந்து ஒரு காலேஜ்ல பிரின்சிபலா இருக்கீங்க, உங்களோட ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் இன்னொருத்தவங்களை எடுப்பாங்க இல்லையா. அப்போ யாருக்கு அந்த தகுதி இருக்கோ அவங்க வந்து அவங்க பிரின்சிபலா வர முடியும். அது போல இந்திரனுக்கு வந்து உடனே பயம் வந்துருச்சு. ஆஹா, என்னோட இடத்துல வந்து பிருத்து மகாராஜர் வந்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த 100வது அஸ்வமேதக்கு உண்டான அந்த குதிரைய அவர் திருடிட்டு போயிடுறாரு. திருடிட்டு போன உடனே பிருத்து மகாராஜருடைய மகன் வந்து ரொம்ப கோவப்பட்டு இந்திரனை வந்து கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவான் விஷ்ணுவே வந்து அங்க தோன்றுகின்றார். தோன்றி வந்து பிருத்து மகாராஜர்கிட்ட சொல்றார், எதற்கு வந்து இந்த யஜ்ஞம் செய்யணும். இவர் வந்து இல்ல நான் 100 பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவ்வளவு இதா இது பண்ணல. மீன்ஸ் அதுல அவர் அடமண்டா இல்ல. பகவானை திருப்திப்படுத்தணும்னு நினைச்சோம். பகவான் வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு விஷயத்த நல்லா பண்ணணும்னு நினைக்கிறோம், அது முடியிற சமயத்துல யாராவது ஒருத்தவங்க வந்து தட்டி கழிச்சுட்டா எப்படி நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனா பிருத்து மகாராஜர் அப்படி நினைக்கவே இல்லை.
இந்திரதேவன் வந்து கூனி குறுகி மன்னிப்பு கேட்கிறார். அப்ப உடனே பிருத்து மகாராஜர் வந்து அவரை அணைத்துக் கொள்கின்றார். ஒரு உயர்ந்த வைஷ்ணவருடைய குணங்களை நம்ம பார்க்க முடிகின்றது. பகவான் சொல்றாரு, யஜ்ஞங்கள்லாம் எதற்கு பண்ணிட்டு அது வேண்டான்னு சொன்ன உடனே விட்டுடுறாரு. அந்த 100வது அஸ்வமேத யாகத்தை அவர் பண்ணவே இல்லை. சோ அவ்வளவு ஒரு ஸ்ரத்தையா வந்து பகவானை பூஜிக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இதுதான் வந்து பிருத்து மகாராஜரோட கதை. நம்ம ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது ரொம்ப டீட்டெயிலா நீங்க படிப்பீங்க. அவருக்கு தனியா ஒரு சாப்டரே இருக்கு. பிருத்து மகாராஜருடைய இதுல வந்து நிறைய லெசன் நம்ம வந்து கத்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஹரே கிருஷ்ண பிரபு. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணம். சோ இந்த பரீட்சித்தும் சுகதேவ கோஸ்வாமியும் தம் சந்திப்பின் ஆரம்ப கட்டத்தில் நிகழ்த்தும் உரையாற்றும் கேள்வி பதில் வடிவத்தில் மியூட் பண்ணிக்கங்க மாதாஜி. பிரபுஜி பிரபு உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். சர்வா பிரபு. இறை விஞ்ஞானத்தை பற்றி கேட்டலும் கீர்த்தனமும் ஆன்மீக வாழ்களின் அடிப்படை கோட்பாடுகள் ஆகும். சுகதேவ கோஸ்வாமி தம் காலத்தில் வாழ்ந்த யோகிகளிலெல்லாம் தலை சிறந்த ஆன்மீக குருவாக திகழ்ந்தவராதலால் பரீட்சித் மகாராஜர் அவரிடம் கேட்டறிந்து அந்த ஞானத்தை பெற்றார். சோ அந்த உயர்ந்த ஞானம் பரீட்சித் மகாராஜருக்கு சுகதேவ கோஸ்வாமி மூலமாக கிடைக்கப்பெற்றது. ஏன்னா அந்த அவதாரத்தோட நோக்கமே, சுகதேவ கோஸ்வாமி வந்ததே வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக தான். ஏன்னா கிருஷ்ணர் வந்து கோலோகம் கிளம்பி ஆயிடுத்து. அப்போ கலியுகம் வந்துருச்சு. கலியுகம் வந்துச்சுனாக்கா இங்க இருக்க மக்கள் எல்லாம் கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சௌனக ரிஷியோட தலைமைகளை அனைத்து ரிஷிகளும் சேர்ந்து என்ன பண்றாங்க, பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக யஜ்ஞம் பண்றாங்க. அவங்களுக்காக பண்ணல, அந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்காக அங்க யஜ்ஞம் பண்றாங்க. அப்படிதான் வந்து நம்ம ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ் ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல சூத்த கோஸ்வாமி அங்க வருகின்றார். அப்ப அவங்க எல்லாம் சூத்த கோஸ்வாமி கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அந்த 6 கேள்விகள் என்ன நம்ம பார்த்தோம் இல்லையா முதல் ஸ்கந்தத்துல. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சூத கோஸ்வாமி, சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதம் கொடுக்கும்போது அங்க இருந்த அத்துணை உயர்ந்தவர்கள் மத்தியில அவரும் ஒருத்தரா இருந்தார். சோ அந்த ஞானத்தை அவர் கொடுக்கிறார். சோ இப்படிதான் வந்து குரு சீட பரம்பரை மூலமாக அதிகாரம் பெற்று ஒருத்தவங்க கிட்ட இருந்து இந்த ஞானத்தை பெற வேண்டும். அப்பெல்லாம் வந்து அவங்க சொல்றதை அப்படியே கேட்டுதானே நம்ம வந்து மத்தவங்களுக்கு சொல்றோம் இல்லையா? சோ அதை நம்ம இங்க பார்க்க முடியுது. எல்லா கவலைகளின்றும் விடுபட விரும்புவன் முழுமுதற் கடவுளான பகவானை பற்றி எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். சோ 9 விதமான பக்தியை நம்ம இது பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் அந்த முதல் இது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் அது வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து அனைத்து துன்பங்களையும் வந்து நமக்கு அழிக்க வல்லது. சோ நம்மளுடைய இந்த மனித இதுக்கு நமக்கும் விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம்? விலங்கும் வந்து என்ன பண்ணுது? ஸ்லீப்பிங், ஈட்டிங், மேட்டிங், டிஃபெண்டிங். அதுவும் தூங்குது, நம்மளும் தூங்குறோம். அதுவும் சாப்பிடுது, நம்மளும் சாப்பிடுறோம். அதுவும் இனப்பெருக்கம் பண்ணுது, நம்மளும் இனப்பெருக்கம் பண்றோம். அதுவும் தற்காத்து கொள்றதுக்கு என்ன வேணா பண்ணுது, நம்மளும் அதை பண்றோம். அப்ப 2 பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னாக்கா, மனிதனாகப்பட்டவர்கள் என்ன பண்ணணும், நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன்றத புரிந்து பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ ஆல்ரெடி நமக்கு வந்து வாழ்நாள் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அதுலயும் பக்தி தொண்டு செய்வதற்கான வாழ்நாள் இன்னும் ரொம்ப குறைவா இருக்கு. அப்ப அதுல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம பக்தி தொண்டு செய்து பகவானை அடையணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. யாரெல்லாம் பகவானை வந்து ரூபம் இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாம் முட்டாள்கள் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ வேத இலக்கியங்களான உபனிஷத், வேதாந்த சூத்திரங்கள், பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் ஆகியவற்றில் பகவான் உணர்வுள்ளவர் என்பது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கு நமக்கு. பகவான் இந்த அருவவாதின்னு சொல்ற அருவவாத பிலாசபி வந்து இங்க முழுமையாக புறக்கணிக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. அவங்களுடைய இலக்கு பிரம்மஜோதி. ஆனா அதையும் தாண்டி மேல இருக்கக்கூடிய இந்த கோலோக விருந்தாவனம், அங்க பகவானுக்கு நித்தியமா பக்தி தொண்டு செய்யணும்ன்றதுதான் பக்தர்களுடைய நிலை. ஆனா இந்த அருவவாதிகளுடைய நிலை பிரம்மஜோதியிலேயே வந்து நிலை பெற்று விடுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அனைத்து சாஸ்திரங்களையும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, பகவான் ரூபம் உடையவர், சச்சித் ஆனந்த ரூபத்தை கொண்டவர். அவர் வந்து புகழ்மிக்க லீலைகள் அவரோடு ஒன்றியவை. எப்பெல்லாம் வந்து எப்படி பகவானுடைய நாமத்துக்கும் பகவானுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லையோ, அதனாலதான் அவருடைய நாம ரூப குண லீலைகளை எப்பொழுதும் கேட்டு பக்தர்களிடத்துல அத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சந்தோஷப்படுறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அது வந்து இந்த லௌகீகமான விஷயங்கள், இந்த பௌதிக விஷயங்களை விட உயர்ந்தது அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கு. சோ பகவானோட சேவையில நாம
எப்படி நம்ம வாழ்நாள்ல வேகமாக கழிக்க முடியுமோ அதை நாம புரிந்து கொண்டு அதை செய்ய வேண்டும். பக்தி தொண்டு செய்வதை பழக்கமாக்கி கொண்டால் அன்றி மரணத்தின் தருவாயில் உள்ள ஒருவன் உடல் சீர்கட்ட நிலையில் எதையும் எண்ணி பார்ப்பதோ தன் தியாகங்களை நினைவில் கொள்ளும்படி இறைவனை பிரார்த்திப்பதோ எப்படி முடியும்? புலனிச்சைகளை துறப்பது என்று பொருள். புலனிச்சைகளை துறந்து எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபடுறது நமக்கு மரணத்தின் தருவாயில உதவும். சோ வாழ்நாளில் வித்தையை கற்பதற்கு வாழ்நாளில் புலனுணர்வுகளை கடவுள் தொண்டில் ஈடுபடச் செய்வதே இந்த வித்தையை கற்பதற்கான வழி. இதற்கான பயிற்சி பலனை ஒருவன் தன் மரண காலத்தில் தக்கவாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சோ அதனால நாம அந்த கிடைச்சிருக்கக்கூடிய வாழ்நாளை மிகவும் உன்னதமாக பக்தி தொண்டுல உபயோகப்படுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அல்டிமேட்டா இந்த 17வது மந்திரத்துல இந்த உடல் அழியக்கூடிய ஒன்று, ஜீவாத்மா நித்தியமான ஒன்று, பகவானுக்கு ரொம்ப அழகிய ரூபம் கொண்டவர். ஆனா அருவவாதிகள் அவங்களுடைய இலக்கு பிரம்ம ஜோதி. ஆனா அதை காட்டிலும் உயர்ந்து நிலையில இருக்கக்கூடிய இந்த பகவானுடைய அந்த பரமபுருஷ ரூபத்தை வழிபடுறதா பக்தர்களுடைய இலக்காக இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம புலனுணர்வுக்கு கட்டுப்படுவதை விட பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது நம்மளுடைய கடமையாக இருக்கணும் அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. வேற ஏதாவது யாராவது கருத்து சொல்லணுமா? பிரபு, நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன், நீங்க லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இதோட 17வது மந்திரம் முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் 18, 19 முடிச்சிருவோம். முடிச்சிட்டு ஒரு ரிவிஷன்